ஸ்டார்பெட் நாயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் ஸ்ரீகுமார், ஸ்டார்பெட் மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவர் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, எப்படி ஒரு தரமான நாய்க்குட்டியை வாங்குவது என்பதை பற்றி. ஒரு தரமான நாய்க்குட்டியை வாங்குவதற்கு முன்பு அந்த நாய்க்குட்டியினுடைய பெற்றோர்களை நாம் பார்த்து வாங்குவது மிகவும் நல்லது. ஏனெனில் அதனுடைய பெற்றோர்கள் தாய் தந்தை இரண்டுமே ஒரு ஒரிஜினல் ப்ரீட் தானா என்பதை நம்ம உறுதி செய்யணும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு லேப்ரடார் நாய்க்குட்டி வாங்கணுன்னா அதனுடைய அம்மா அப்பா ரெண்டுமே லேப்ரடார் தானா அப்படின்றத நாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா அவனுடைய அம்மா லேப்ரடாராக இருக்கலாம், அவனுடைய அப்பா வேறு இனமாக, அதாவது ஒரு கலப்பினமாக கூட இருக்கலாம். அது நம்ம அவனுடைய அப்பா அம்மாவை பார்க்குறப்ப தான் நமக்கு அது உண்மையான ஒரு தரமான நாய்க்குட்டியா என்பதை நம்ம உறுதி செய்ய முடியும். அதற்கடுத்தது அதனுடைய அப்பா அம்மாவனுடைய ரெக்கார்ட்ஸ், அது ஃபார் எக்ஸாம்பிள் கெனல் கிளப் ஆஃப் இந்தியாவில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கலாம், அல்லது வேறு எங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அதை பார்க்குறப்ப நமக்கு அது உண்மையான தரம் தானா அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அதற்கடுத்து அதனுடைய வேக்சினேஷன் ரெக்கார்ட், அதனுடைய அப்பா அம்மாவுக்கு அது ஒழுங்காக தடுப்பூசிலாம் போட்டிருக்காங்களா, குடற்புழு நீக்கம் பண்ணியிருக்காங்களா அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்கடுத்து அதனுடைய அப்பா அம்மாவை நேராக நம்ம பார்க்குறப்போ அதுங்க நல்லா உடல் ஊனம் இல்லாமல் நல்லா இருக்காங்களா அப்படின்றத நமக்கு நம்ம உறுதி செய்யலாம். நம்ம உதாரணத்துக்கு அவனுடைய அப்பாவுக்கு அந்த டெஸ்டிஸில் 2 டெஸ்டிஸில் ஒரு டெஸ்டிஸ் மட்டும் இருக்குது, அது ஒரு உடல் ஊனம், அது நிறைய பேருக்கு அது தெரியாது. அது ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு பிறகுற குட்டிங்களுக்கும் அந்த மாதிரி அது ஒரே ஒரு டெஸ்டிஸ் மட்டும் இருக்கிற அந்த ஒரு டிஃபெக்ட் வரும். அதற்கடுத்து சிலது கண் குருடாக இருக்கலாம். வால் பார்த்திங்கன்னா வால் பாதி வால் மொட்டை வால் மாதிரி இருக்கலாம். அப்புறம் இடுப்பு பார்த்திங்கன்னா ஹிப் டிஸ்பிளேஷியான்னு சொல்லுவோம். இடுப்பில் அந்த இடுப்பு ஜாயிண்ட்டு லெக்ஸேட் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி குறைகள்லாம் அதனுடைய அப்பா அம்மாவை நம்ம நேராக பார்க்குறப்ப தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கடுத்து ரெக்கார்டு பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னென்ன தடுப்பூசி போட்டுருங்களா என்ன அப்படின்றதையும் நம்ம தெளிவாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அதற்கடுத்தது அது அப்பா அம்மா போய் பார்க்குறப்ப ஒழுங்காக அந்த குட்டியை வளர்த்துருக்காங்களா அப்படின்றதும் நமக்கு தெரியும். உதாரணமாக ஒரு ஹைஜீனிக்கான இடத்துல, ஒரு நல்ல ஒரு சுகாதாரமான இடத்துல வளர்த்துருக்காங்களா, இல்லை அந்த நாய்க்குட்டிங்கெலாம் ஒரு சுகாதாரம் அற்ற ஒரு சூழ்நிலையில் வளர்த்துருக்காங்களா அப்படின்றதும் நமக்கு தெரியும். அதற்கு அடுத்தது நம்ம நாய்க்குட்டியை நம்ம எந்த வயசில் வாங்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒன்று. நாய்க்குட்டியை பொதுவாக 30 to 40 நாட்கள் அதுக்கு பிறகு வாங்கிறது ரொம்பவும் நல்லது. நாய்க்குட்டியை வாங்கிறதுக்கு முன்னாடி நாய்க்குட்டியை என்னென்னலாம் நம்ம ஃபஸ்ட்டு அதனுடைய பேரண்ட்ஸை பார்க்கணும்னு சொல்லிட்டோம், ரெக்கார்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து 3ஆவதாக நாய்க்குட்டியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாய்க்குட்டியை ஃபஸ்ட்டு அது ஒரு வாங்கிறதுக்கு முன்னாடியே அது ஒரு பார்க்குறப்ப ஒரு நல்ல ஒரு அப்பியரன்ஸ், அதாவது ஸ்கின் அண்ட் கோட் ரெண்டுமே நல்லா கிளாஸியாக இருக்கணும், அது பளபளன்னு இருக்குதும். அது ஒரு என்னென்னா ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தினுடைய ஒரு அறிகுறி. அதுக்கடுத்தது நாய்க்குட்டிங்களை நடக்க விட்டு பார்க்கணும், நல்லா நடக்குதா. சிலதுக்கு இந்த ஹிப் டிஸ்பிளேஸ்மெண்ட் இருந்ததுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் லேப்ரடார், ராட்வீலர் இந்த மாதிரி இனத்துங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதனுடைய ஹிப் ஜாயிண்ட்டு, இடுப்பு மூட்டு பகுதியில் லெக்ஸேஷன் இருக்கும், அதாவது நழுவி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா குட்டிங்க கொஞ்சம் வாப்ளிங் கைட்டுன்னு சொல்லுவாங்க, இப்படி கொஞ்சம் தள்ளாடி நடக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி குட்டிங்களை நம்ம வாங்கக்கூடாது. ஏன்னா அது சீக்கிரமாகவே ஒரு 6 மாதம் அல்ல 1 வருஷத்துக்குள்ளாரே ஹிப் டிஸ்பிளேஸ்மெண்ட் அதிகமாகி நடக்க முடியாது, அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதற்கடுத்தது குட்டிங்களை எடுத்து நம்ம பார்க்கணும். பார்த்து மூக்கிலிருந்து வால் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டு மூக்கில் பார்த்துட்டு மூக்கில் ஏன்னா சளி இருக்குதா, மூக்கு ஈரமாக இருக்குதா. மூக்கு ஈரமாக இருக்கலாம் ஒரு நல்ல ஆரோக்கியமான நாய்க்குட்டியினுடைய அறிகுறி. அது மூக்கு இது மாதிரி இருக்கிறது, மூக்கு ஈரமாக இருக்கணும். மூக்கு அதே வறண்டு போய் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏதோ வியாதி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அல்லது நாய்க்குட்டி சரியாக நடக்கலை, ஒரு மாதிரி சுணக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உடல்நிலை சரியில்லைன்னு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து மூக்கை பார்த்தாச்சு. அதுக்கடுத்தது வாயை திறந்து பார்க்கணும். வாய் திறந்து வாயில் சம்டைம்ஸ் எதுனா அந்த கிளஃப்ட் பேலட்டுன்னு சொல்லுவாங்க, மேல் அன்னம் பிளவுபட்டு இருக்கும், அது கிளஃப்ட் பேலட்டுன்னு சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம அந்த மாதிரி குட்டிங்களை வாங்கக்கூடாது. அது உடல் ஊனம், அது ஜெனட்டிக்காக அதுக்கு பிறக்கக்கூடிய குட்டிங்களுக்கும்
இந்த கிளஃப்ட் பேலட்ன்றது டிரான்ஸ்மிட் ஆகும். அதனால் அந்த மாதிரி குட்டிங்களை நம்ம வாங்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து வாயில் வேறு ஏதாச்சும் புண்ணு இருக்குதா வாயில், அதெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து இப்போ மூக்கு பார்த்தாச்சு, வாய் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம கண் பார்க்கணும். கண்ணுலாம் கரெக்டாக நல்லா கிளாஸியாக இருக்குதா, பளபளன்னு இருக்கணும். இல்லை கண்ணில் எதுனா அழுக்கு வருதா, தண்ணி மாதிரி எதுனா வடியுதா, ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இது மாதிரி அழுக்கு தண்ணி வடியுது, மூக்கில் சளி வருது, இது மாதிரிலாம் இருந்ததுன்னா அது வந்து கெனைன் டிஸ்டெம்பர் அப்படின்ற ஒரு சொல்லக்கூடிய வைரஸால் வரக்கூடிய வியாதியினுடைய அறிகுறியாக இருக்கலாம். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்கடுத்து காது பார்க்கணும். காது வந்து நல்லா இப்படி அழகாக விரைப்பாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நல்லா அதனுடைய ஆரோக்கியத்தினுடைய அறிகுறி. அடுத்து காதுக்கு உள்ளே வந்து ஏதாச்சும் அழுக்கு இருக்குதா, இல்லை டிஸ்சார்ஜ் இருக்குதா, சில சமயம் வந்து சீழ் வடியலாம் அதில், அல்லது கருப்பு கலர் டிஸ்சார்ஜ் உள்ளே ஏன்னா சில உண்ணிகள் போன்ற சில சிறு டிக்ஸு மைட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மைட்டு இருந்ததுனா கூட காதில் அது மாதிரி ஒரு கருப்பு கலரான டிஸ்சார்ஜ் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம வந்து பெட்டர் அந்த மாதிரி குட்டிங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சில சமயம் காதில் வந்து பார்த்திங்கன்னா சொர சொரன்னு இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா காதில் சொர சொரன்னு இருக்கும். அது இருந்ததுன்னா ஒரு ஸ்கேபிஸ், அந்த ஸ்கேபிஸ்ன்ற ஒரு தோல்வியாதி அதனுடைய அறிகுறியாகவும் இருக்கலாம் அது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தலையை பார்த்த வரைக்கும் அது நம்ம எக்ஸாமின் பண்ண வேண்டிய விஷயங்கள். அதற்கு அடுத்தது உடலின் மற்ற பகுதிகளை எல்லாம் பார்க்கணும். ஸ்கின்னெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸ்கின்லாம் பார்த்தோம்னா ஸ்கின்னில் வந்து ஊனி இருக்குதா, பேன் இருக்குதா, அல்லது ஸ்கின்னில் வேறு எதனா இன்ஃபெக்ஷன் இருக்குதா. சில சமயம் மைட் டிமோடிகோசிஸ் அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அங்கங்கே முடி கொட்டியிருக்கும், திட்டாக முடி கொட்டியிருக்கும். அல்லது சிவப்பு புள்ளிகள் ஏதாச்சும் அங்கங்கே இருக்குதா அப்படின்னா சம்டைம்ஸ் அது பயோடர்மா, பாக்டீரியல் பயோடர்மா அந்த மாதிரி ஏன்னா ஸ்கின்னெல்லாம் தரவாக நம்ம பார்க்கணும். அல்லது முடியெலாம் எல்லாம் ஒன்றோட ஒட்டிகிட்டு இருக்குதா, இதெல்லாம் நம்ம இது வந்து ஒரு ஆரோக்கியமான குட்டிக்கு வந்து இந்த இதெல்லாம் இருக்காது. ஒரு ஆரோக்கியம் இல்லாத குட்டி அல்லது ஒரு ஆரோக்கியம் இல்லாத பெற்றோர்களுக்கு பிறந்த ஒரு நாய்க்குட்டினா இது மாதிரிலாம் இந்த ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக பார்க்கணும். அடுத்தது வாங்குறப்பவே வந்து அந்த இனவிருத்தியாளர் ப்ரீடர் ஒரு நல்ல ஒரு தரமானவர் தானே வரும் அப்படின்றது அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சும்மா எல்லாருமே நாய்க்குட்டி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மளிகை கடையில் போய் வாங்குகிற பொருள் மாதிரி கிடையாது. இது ஒரு உயிர் இது. அதனால் அந்த இனவிருத்தியாளர் வந்து ஒரு நல்ல தரமானவர் தானா, ஒரு தரமுள்ள முறையில் அவர் வந்து வளர்த்துருக்காரா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கணும். அது வாங்குறப்போ நீங்கள் என்ன பண்ணால் அந்த இனவிருத்தியாளருடைய மொபைல் நம்பர், அவருடைய அட்ரஸ்ஸு, இது எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை எழுதி வாங்கிக்கணும். முடிஞ்சால் அவர்கிட்ட ஒரு ஒப்பந்தமே நீங்கள் இவர்கிட்ட நாய் நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒப்பந்தமே எழுதி வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லாமல் சிலது இப்போ உதாரணமாக இப்போ பாரிஸ் கார்னரில் மோத்தாஞ்சாவடி மார்க்கெட் இருக்குது. அங்கே போய்ட்டு எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்துருக்கேன். அங்கே போய்ட்டு ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்டு நான் ஒரு நாய்க்குட்டியை ஒன்று போய் சொல்லியே கொடுப்பாங்க. இது இந்த ப்ரீடு தான் ஒன்று. இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பொமரேனியன் கேட்டிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பொமரேனியனுக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு மிக்சட் ப்ரீடு, அது பார்க்குறதுக்கு வந்து அது மாதிரி இருக்கும். இவங்க புதுசாக வாங்குகிற ஆர்வத்தில் என்ன பண்ணுவாங்க, இவர் நமக்கு நாய்க்குட்டி ரொம்ப சீப்பாக கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆர்வத்தில் வாங்கிடுவாங்க. அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு தடுப்பூசியும் போட்டிருக்க மாட்டாங்க, உடற்புழு செஞ்சுருக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து இதர ஸ்கின் டிசீஸ்லாம் இருக்கும். அந்த குட்டிங்களுக்கு மேலே பேன் இருக்கும், ஊனி இருக்கும். இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறைய. காதில் சீழ் வடியும். இதெல்லாம் ஒரு பார்க்காம அது மாதிரி மாத்தாஞ்சால் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவாங்க பாவம். அதை வச்சுக்கிட்டு அந்த குட்டிக்கு அந்த வயசுலேயே வந்து இருக்கிற வியாதிகளை அது சரி பண்ணுறதுக்காக இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரப்போ அவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும். நான் அந்த மாதிரி சமயத்தில் சொல்லுவேன், அதனால தாங்க நீங்கள் எப்பயுமே வாங்குறப்ப ஒரு தரமான இடத்துல வாங்கணும். வாங்குறப்ப இந்த மாதிரி அவங்களுடைய செல்ஃபோன் நம்பர், அவங்களுடைய இமெயில் ஐடி, அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்களோட ஒரு அக்ரிமெண்ட் நீங்கள் போட்டுடணும். இந்த விலைக்கு இவங்ககிட்ட நான் வாங்கியிருக்கிறேன், நல்ல தரமான பப்பி தான். அப்படி இல்லை இதில் ஏதாவது குட்டிக்கு ஏதாச்சும் உடல்நிலை சரியில்லாமல் போனாலும் அல்லது தடுப்பூசி சரியாக போடலை, அதனுடைய பராமரிப்பில் எதனா குறைகள் இருந்தால் முழு பொறுப்பையும் தங்களையே சாரும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அது மாதிரி தான் ஒரு கிளைண்ட் வந்து சண்டேவில் வந்து பாரிஸ் கார்னரில் இருக்கிற கோழி மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, வாங்கிட்டு வந்து அந்த நாய்க்குட்டி வந்து சார் கையில் பல்லு பட்டுருது, என்ன பண்ணலாம் என்னன்னு கேட்டார்.
சரி அவனுடைய அம்மாவுக்கு வந்து தடுப்பூசி முறைப்படி போட்டிருக்குதா, முறைப்படி போட்டிருந்தோன்னா அதனுடைய இம்யூனிட்டி இதுக்கும் இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் அவர் கேளுங்க, உங்களுக்கு யார் விற்றாரோ அவர்கிட்ட அவனுடைய அம்மாவுக்கு தடுப்பூசி போட்டிருக்கா, அவனுடைய ரெக்கார்டு கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அவர் அந்த விற்றவருக்கு ஃபோன் பண்ணார். அவர் வந்து ஃபோனே ராங் நம்பர் கொடுத்துருக்காரு, ஃபோன் எடுக்கலை, அவனுடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியல. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு சங்கடமான சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு இந்த இடத்துலையோ அல்லது பல்லாவரத்தில் கூட அந்த மாதிரி வார வாரம் உங்களுக்கு அங்கே ஒரு சந்தை போடுறாங்க. அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு தரம் இல்லாத ஒரு நாய்க்குட்டி, வேறு எந்த செல்லப்பிராணி வாங்கினாலும் ஒரு தரம் இல்லாத கிடைக்கும். உங்களுக்கு வாங்கிட்டு நீங்கள் மிகுந்த சிரமப்படுவீங்க. அதனால் அது மாதிரி இடத்துல வாங்கிறத நிறுத்திட்டு ஒரு தரமான இடத்துல தரமான இனவிருத்தியாளர் அல்லது செல்லப்பிராணிகள் மருத்துவர் இருக்காங்க, அவங்களுடைய ஆலோசனையின் பேரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த செல்லப்பிராணிகளினுடைய வாழ்க்கையும் உங்களுடைய அதனோடு விளையாடும் ஒரு இன்பமும் உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்லா அதை அனுபவிக்க முடியும். நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்து வர வீடியோக்களில் அதை நிவர்த்தி பண்ணுறேன். நான் அதுக்கு முன்னாடி ஸ்டார் பெட் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.